வணக்கம். இன்றைக்கி நாங்கள் ரால் வரை செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன சாமான் தேவைன்னு பார்ப்போம். இறால் 1 கிலோ, தேங்காய் 1 பெருசு, வெங்காயம் 2 பெருசு வெட்டி வச்சிருக்கிறேன், தூள், உப்பு, மஞ்சள், கடுகும் பெருஞ்சீரகம் 2-3 சேர்த்துருக்கிறேன், மற்ற பொரி பவுடர் அங்கே இருக்குது, மற்றது எண்ணெய், அந்த வச்சிருக்கிற கரண்டியாலே 3 கரண்டி எண்ணெய், நல்லெண்ணெய். இறால் உங்களுக்கு உடைச்சி காட்டுறேன். முதல் தலைப்பக்கத்தை இப்படி உடைக்க வேணும். தலைப்பக்கத்தை உடைச்சிட்டு அப்புறம் மேல் பக்கம் உடையுங்கோ. பிறகு அந்த வால் பக்கத்தையும் உடைச்சிங்கன்னா சரி. அப்புறம் உடைச்சிட்டு அப்புறம் இதுக்குள்ள ஒரு குடலும் இருக்குது, அதையும் எடுக்க வேணும். இப்படி இருக்கும். பால் அடுப்பில் வச்சுட்டேன். இவ்வளோ இந்த கிளாஸில் இருக்கிற அளவு தண்ணி இந்த இறாலுக்குள்ளே விட வேணும் அவிகிறதுக்கு. எடுத்து வச்ச மஞ்சள் தூளையும் போட்டுடுவோம் இதோட சேர்ந்து அவிகிறதுக்கு. சரி, விட்ட தண்ணியெல்லாம் வற்றி வந்துட்டது. இனி இதை சட்டியை மாற்றுவோம். அதுக்குள்ளே போடுவோம். சரி, இந்த இறாலை நாங்கள் இனி நசுக்க வேணும். அது கையால் நசிக்கலாம் அல்லது கிரைண்டர்லேயும் போட்டு அடிக்கலாம். ஆனால் இது கையால் நசிக்கவே சுவமாக நசி வருகிறது. நாங்கள் இந்த கறி பவுடர், இந்த தூள், உப்பு எல்லாத்தையும் போட்டுட்டோம். தேங்காய் பூவையும் போடுவோம். போட்டுட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். இறாலுக்கு நான் முதல் அவிகேக்கில் உப்பு போடையில் எல்லா உப்பும் சேர்த்து இதுக்குள்ளே தான் போட்டது. அதுக்கு போடாமல் இதுக்கே போட கணக்காக இருக்கும். உப்பு சட்டி காஞ்சிட்டது. நீ நாங்கள் இதுக்குள்ளே எண்ணெயை விடுவோம். எடுத்து வச்ச 3 கரண்டி எண்ணெயும் எண்ணெய் சூடாகிட்டது. தாளிக்கிறதுக்கு பெருஞ்சீரகம் கடுகையும் போடுறேன். கடுகு வடிக்க துவங்கிட்டது. வெங்காயத்தை போடுறேன். வெங்காயம் தாளி பட்டுட்டது. நீங்கள் அதுக்குள்ளே இதை போட்டு வறுக்கிறேன். நாங்கள் 3 நிமிஷம் ஆகிட்டது. இது வறுத்து 3 நிமிஷம் காணும். என்ன கரை நேரம் விட தேவையில்லை. முதல்ல அவிச்ச இறால் தானே, கரை நேரம் விட தேவையில்லை. இப்படியே நிப்பாட்டுவோம்.
இறால் வரை செய்தாச்சது. நீங்களும் செய்து பாருங்கோ. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் இது லைக் பண்ணுங்கோ. இந்த வீடியோ பற்றி கருத்து கமெண்ட் பண்ணுங்கோ. உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்கோ. இந்த சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.